Hi friends, welcome to my channel Jack with B. நான் உங்க செல்வா. இன்னைக்கான வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தென் பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க. இந்த வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா நியூபி கேட்ச் அப் வித் விக்னேஷ் பிடி அதோட பார்ட் 2 வீடியோ தான். ஆல்ரெடி பார்ட் 1 வீடியோல வந்து சேஃப் ரைடை பத்தி டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வீடியோ லிங்க் இருக்கு. தென் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். ரெண்டுல ஏதாவது ஒன்று நீங்க போய் பாத்துருங்க. அதோட பார்ட் 2 வீடியோ தான் இது. இந்த வீடியோலையும் மோர் இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோ இப்போ செகண்ட் கொஸ்டின் போயிடலாம் ப்ரோ. செகண்ட் கொஸ்டின் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபிட்னஸை பற்றி ப்ரோ. அதாவது ஃபிட்னஸ்னால் வந்து நம்ம ஒரு பாடி பில்டிங் ரேஞ்சில் நம்ம மெயின்டைன் பண்ணணுமா, இல்லை ஒரு லாங் ட்ராவலுக்கு நம்ம எது மாதிரி நம்ம ஃபிசிக்கை நம்ம மெயின்டைன் பண்ணணும் ப்ரோ? எது மாதிரி ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ணி நம்ம ஒரு பேசிக்கான ஃபிட்னஸ் நம்ம மெயின்டைன் பண்ணணும் ப்ரோ? ஃபிசிக்கலி ஃபிட்னஸ் எந்த லெவலில் இருக்கணும்? ஃபிட்னஸ் வந்து ஜென்ரலாக இப்போ ஒரு ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி லாங் ரைட்ஸ் இருக்கும். ஷார்ட் ரைட்ஸ்னால் இப்போ 50-60 கிலோமீட்டர்ஸ்னால் ரொம்ப ஷார்ட் ரைட். பட் ஒரு லாங் ரைடு ஒரு 100 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே நம்ம ரைட் போகிறோன்னா நம்மளோட என்ன சொல்கிறது, நம்ம பேக் வந்து நல்லா இருக்கணும். இப்போ நிறைய பேருக்கு வந்து பேக் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அவங்க இதுக்கு முன்னாடி அவங்க ஃபிட்டாக இருந்திருக்க மாட்டாங்க, இல்லை ரொம்ப உட்காந்துட்டே பார்க்குற மாதிரி வேலை இருந்திருக்கும், நிறைய எக்ஸசைஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால அவங்க பேக் ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ரைடிங்லாம் கஷ்டமாக இருக்கும். ரொம்ப அடிக்கடி பிரேக் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கும்போது நம்ம ரைடை கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஃபிசிக்கலி ஃபிட்னா நம்ம பாடி பில்டர் மாதிரி இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. ரொம்ப நேரம் உட்கார்றதுக்கு, நம்ம ரொம்ப நேரம் ஒரு பைக்கில் உட்கார்றதுக்கு ஒரு உட்காரக்கூடிய நம்ம ஃபிட்னஸ் இருக்கணும். நமக்கு ஸ்ட்ரெச் பண்ண முடியணும். ஒரு பேசிக் எக்ஸசைஸ்லாம் பண்ணி நம்ம ஒரு ஸ்டாமினா இருந்துச்சுனாலே ஒரு லாங் ரைட் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அதை தான் நான் வந்து ஃபிசிக்கலி ஃபிட்னஸ் சொல்கிறேன். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அதாவது பாடி பில்டிங் ரேஞ்சுக்கு தேவை கிடையாது, பட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கணும். அப்படி தானே ப்ரோ? ஆமாம், ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், ரொம்ப ஸ்டாமினா இருக்கணும். நம்ம ரொம்ப டிஸ்டன்ஸ் லாங் ரைட் போகிறதுக்கு ஸ்டாமினா இருக்கணும். இப்போ நிறைய பேர் கொஞ்சம் தூரம் வண்டி ஓட்டினாலே ரொம்ப டயர்டாயிருவாங்க, தூக்கம் வந்துடும். இது வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறவங்களா இருந்தால், இல்லை கொஞ்சம் ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் ஸ்டாமினா இருக்கும். ரொம்ப லாங் ரைட் போவாங்க, லாங் ரைட் கம்ஃபர்டபுளாகவே போவாங்க, அவ்வளோ சீக்கிரம் டயர்ட் ஆக மாட்டாங்க. ஸோ அதுதான் ஃபிசிக்கலி ஃபிட்னா பாடி பில்டராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் கொஞ்சம் ஒரு ஜாகிங், வாக்கிங், இதெல்லாம் ஒரு பேசிக் ஃபிட்னஸ் இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன். இப்போ கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுறேன் ப்ரோ. நெக்ஸ்ட்டு வந்து தேர்ட் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து பைக் ரிப்பேர்ஸ்லேயே வந்து எக்ஸ்ட்ரீமான பைக் ரிப்பேர்ஸ்னால் எந்த அளவுக்கு இருக்கும், ஒரு லோவஸ்ட் ரேஞ்சில் பைக் ரிப்பேர்னால் எந்த அளவுக்கு இருக்கும்? உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நீங்கள் எதுவும் பைக் ரிப்பேர்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்கீங்களா? அது உங்கள் ரைட் நீங்கள் போகும்போது எதுவும் அட்டன் பண்ணியிருக்கீங்களா ப்ரோ? அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் தான் கொடுங்க ப்ரோ. பைக் ரிப்பேர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனாக இப்போ டோட்டல் பைக்கே வந்து சீஸ் ஆகிற மாதிரி, டோட்டல் பைக்கே சீஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எக்ஸ்ட்ரீம். அதை வந்து நீங்கள் வந்து அந்த டைமில் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது அந்த பைக்கை. அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம். பட் பேசிக் ரிப்பேர்ஸ்னால் இப்போ பஞ்சரு, இல்லை கிளச் ஒயர் வந்துருச்சு, இல்லை ஆக்சிலரேட்டர் கேபிள் வந்துருச்சு, அந்த மாதிரி இதெல்லாம் பேசிக். ஸோ அதெல்லாம் நம்மளே கூட ரிப்பேர் பண்ணிக்கலாம். பட் என்ஜின் சீஸ் ஆகிறது இதெல்லாம் ரொம்ப நம்ம வந்து மெக்கானிக்கிட்ட கொண்டு போனால் கூட அவங்களுக்கே டைம் ஆகும் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி என்ஜின் சீஸ் ஆகிற மாதிரி எக்ஸ்ட்ரீமான ரிப்பேர்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். நம்ம பைக்கை வந்து ஒழுங்காக நம்ம மெயின்டைன் பண்ணியிருந்தோம்னா அவாய்ட் பண்ணக்கூடிய ரிப்பேர்ஸ் தான் எல்லாமே. பட் இந்த சின்ன சின்ன ரிப்பேர்ஸ் வந்து நம்மளால் சொல்லவே முடியாது எப்போ நடக்கும்னு. பஞ்சர்லாம் நம்மளால் சொல்ல முடியாது எப்போ நடக்கும்னு. கேபிள், ஆக்சிலரேட்டர் கேபிள் கூட நம்ம ஒழுங்காக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தோம், நம்ம ரைடு போகிறதுக்கு முன்னாடி செக் பண்ணோம், புதுசாக போட்டோம்னா பிரச்சனை இல்லை. பட் நம்மளால் சில சமயம் சொல்லவே முடியாது, கட் ஆகலாம், குவாலிட்டி நல்லா இல்லைனா கட் ஆகிடலாம், ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டோம்னா கட் ஆகிடலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷன் நமக்கு தெரியணும் எப்படி அதை ரிப்பேர் பண்ணுறதுன்னு. ப்ரோ இதில் வந்து உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் எதுவும் புதுசாக கற்றுக்கிட்டீங்களா? இந்த பஞ்சர் போடுறது அது மாதிரி விஷயம் இருக்கா ப்ரோ? ஆமாம், சிலதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸில் கற்றுக்கிட்டது தான். இப்போ கிளச் கேபிள் இதெல்லாம் மாற்றி கற்றுக்கிட்டது தான். பஞ்சர்லாம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் நான் போட கற்றுக்கல. பஞ்சர்லாம் காற்று ஃபில் பண்ணலாம், பட் ஃபுல்லாக கழட்டி பஞ்சர் போடுறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை ஒரு ரைட் அப்போது. ஸோ அந்தளவுக்கு இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் வரல. தெரியும் தியரிட்டிக்கலாக எப்படி பண்ணுறது அப்படின்னு தெரியும், பட் ப்ராக்டிக்கலாக ஒரு பஞ்சர் வந்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணதில்லை இது வரைக்கும். எனக்கு தெரிஞ்ச நிறைய ரைடர்ஸும் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ
பஞ்சர் வந்து மோஸ்ட்லி நம்மளே பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். பட் போக அது அதாவது ஒரு தடவை பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக வந்துடும். இது வரைக்கும் நான் போன ரைட்ஸில் எனக்கு பஞ்சர்ன்றது ஆனது இல்லை அன்ஃபார்ச்சுனேட்ல. ஏன்னா நம்ம மோஸ்ட்லி ரிமோட்டான ஏரியாஸ் போகும்போது அவ்வளோவா பஞ்சர் ஆகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் கம்மி. பைக் வந்து சிட்டியில் ஓட்டும்போது தான் நமக்கு பஞ்சர் ஆகிறதுக்குலாம் நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம ரோட்டில் ஆஃப் ரோடில் ப்ரோ ஆஃப் ரோட் போகும்போது கண்டிப்பாக பைக் வந்து பஞ்சர் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா பைக் வந்து எப்போ பஞ்சர் ஆகும்னா, இப்போ ஏதாவது ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் இருந்தால் மட்டும்தான். இப்போ ஆணி மாதிரி ஏதாவது விஷயம் ஆப்ஜெக்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் பஞ்சர் ஆகும். கல்லுக்கெல்லாம் டயர் அவ்வளோ ஈஸியாக பஞ்சர் ஆகாது. ஸோ இந்த மாதிரி விஷயம் மெட்டல் ஆப்ஜெக்ட்ஸ்லாம் எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிட்டியில் ரோடுக்கு சைடில் இல்லை ரோட்டில் இந்த மாதிரி இடத்துல தான் இருக்கும். ஹைவேஸில் கூட ரேர் தான். பட் ரோட் சைடில் நம்ம அவ்வளோ அவாய்ட் பண்ணிட்டோம்னா மோஸ்ட்லி பஞ்சர் அவாய்ட் பண்ணிடலாம். கண்டிப்பாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்த 2 கொஸ்டின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ. நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டினை அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம் ப்ரோ.